நாம் மகிழ்ச்சி அடைவதற்கும் அதை நீடிப்பதற்கும் இயற்கையை ரசிக்க வேண்டும். மரங்களையும் மலர்களையும் மலையையும் வயல்களையும் மழை தரும் மேகங்களையும் ரசிக்காமல் இருப்பதில் என்ன பயன்? எப்பொழுதும் பாட புத்தகங்களில் முகத்தை புதைத்து வைத்திருப்பதால் என்ன பயன்? இப்பொழுது மாணவர்கள் சூரிய உதயத்தை வானில் பார்க்காமல் திரையில்தான் பார்க்கிறார்கள். காலையில் சூரிய உதயத்தின் போல் மெல்ல மெல்ல சூரியன் மேல் நோக்கி வரும் இருட்டை விரட்டி வந்து அதனுடைய கதிரொளிகளால் முழு வானத்தையும் வெளிச்சமாக்குகிறது. இதை ரசிப்பது பேரின்பம் அல்லவா? அதை விட்டுவிட்டு அதை விளக்கும் பாடங்களை மனப்பாடம் செய்து வைத்திருப்பதில் என்ன பயன்?